காஞ்சிகேசன் பேசுகிறேன். இப்போ மருதமலையில் இருக்குங்க. இதுதான் கோபுரம், ராஜகோபுரம். எப்படி இருக்கும்? மேலே வந்தாச்சு. ஐயோ, நடக்க முடியாத படி 200 சில்லற படி இருக்குது. எப்படான்னும் போது நீங்கள் காரில் போகலான்னு சொல்லிட்டாங்க. சரின்னு வண்டி எடுத்துன்னு மேலே வந்தாச்சு. பாருங்க எப்படி இருக்குவாங்க. திடீர்னு வந்து காரில் தான் 3 நிமிஷங்க வந்துட்டேன். மருதமலை இவங்க மருதமலைலாம் வந்து பார்த்துட்டாங்க. சாமி கொண்டு தான் இங்கே எங்கே சரி பாருங்க லொக்கேஷன் பாருங்க எப்படி இருக்குது. செம்மையாக இருக்குங்க. இது மருதமலை எப்படி மலை மேலே வந்து எடுக்கிறேங்க. எப்படி இருக்கு பாருங்க. பார்த்துட்டுங்க நான் காமிக்கிறேன். கோமா செம்மையாக இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு.